அபராதத்தை சங்கத்துல நிறுத்துக்கட்டு. சங்கமே அபராதத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம ஆட்டுக்கால் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் முதல் நாள் நைட்டே காலெல்லாம் தட்டி போட்டு எடுத்துக்க போகிறேன். நான் 2 கால் எடுத்திருக்கேன். காலெலாம் நல்லா தட்டி போட்டு 4 சின்ன வெங்காயம், 5-6 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக மிளகு, என்கிட்ட கரிஞ்சீரகம் தான் இருக்குது. ஸோ கரிஞ்சீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், இதெல்லாம் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ போட்டு இது கூட நான் 1/2 லிட்டருக்கு கொஞ்சம் அதிகமான அளவு தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் 1 லிட்டர் ஆட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நம்ம அதுக்கு 4 கால் போட்டுக்கலாம். 1/2 லிட்டர் 2 காலுக்கு கரெக்டாக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், எண்ணெய் நல்லெண்ணெய் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நான் இதுக்கு 8 விசில் விட்டுருக்கேன். 8 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் இதை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா பாருங்கள். இதை வந்துட்டு நம்ம உப்பு நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. லைட்டாக சூடு பண்ணி அந்த தண்ணி வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை வெறும் வயிற்றில் குடிக்கலாம் எந்திரிச்சிட்டு. இப்போ இது முடித்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது தேங்காய், சீரகம், சோம்பு, மிளகு, ஏலக்காய் பொடி, கிராம்பு, பட்டை, பச்சை மிளகாய், கசகசா இதெல்லாம் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு போட்டு நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா பெரிய வெங்காயத்தை ஒரு கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக நான் இடித்து வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா அந்த ஸ்மெல் வரும் அது வரைக்கும் நல்லா வதக்கி, இப்போது தக்காளி, நான் ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். உப்பு, கல் உப்பு போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். நீங்கள் வேணால் இன்னொரு தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வதக்கிட்டு அந்த கால் இருக்குல்ல, அந்த குக்கர்லேயே இதை வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கொத்தமல்லி, 1/2 ஸ்பூன் மிளகுடி. இது வந்துட்டு நம்ம வீட்டிலேயே கொத்தமல்லி மிளகாயெல்லாம் போட்டு வறுத்து அரைப்போம் இல்லையா, அந்த மிளகுடி அதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி அதை நல்லா எண்ணெயிலேயே அந்த காலோட ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது லாஸ்ட்டாக உப்பு காரம் செக் பண்ணிட்டு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணி வச்சு நான் இப்போ 4 விசில் விட்டுருக்கேன். எடுத்து பார்த்தா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.